பலமாய் வளர்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டுமே தவிர விசுவாசத்தில் குறைவுபட்டு போய்விடவே கூடாது. நமக்கு வாழ்க்கையின் சூழ்நிலைகளிலே பலவிதமான யதார்த்தமான நிலைகளிலே பல பிரச்சனைகள் நமக்கு வரக்கூடும். ஆனாலும் ஆண்டவரை பற்றிய விசுவாசத்தோடு நாம் எப்பொழுதும் வாழ்கின்ற பொழுது அதுதான் நம்மளுக்கு தேவை, அதுதான் நமக்கு ஆண்டவருக்கு நாம் பிரியமாய் இருக்கின்ற காரியம் என்பதை உணர்ந்து நாம் அந்த விசுவாச வாழ்க்கையை வளர்த்துக் கொள்வதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ரோமர் 10ஆம் அதிகாரம் அந்த விசுவாசத்திலே வல்லவனாக காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 12:1-4 அவர் வசதியாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த வாழ்க்கை விட்டு கூட ஆண்டவர் சொல்லிவிட்டார் என்ற ஒரே ஒரு காரணத்தினால அவர் எந்த ஒரு காரியத்தையும் யோசிக்காம, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆனா அந்த நேரத்துல கூட அவருக்கு குழந்தை இல்லையா? அந்த நேரத்துல கூட அவர் அவரை விசுவாசித்து அவர்